ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தஞ்சை டிலைட். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 3 விதமான ஹெர்பல் பெயின் ரிலீவர் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 3 ஆயில்ஸுமே யூஸ் பண்ணி பார்த்ததில் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 ஆர் 3 டேஸ்லேயே பெயின்லேருந்து ரிலீஃப் கிடைக்கிது. வாங்க அது என்னென்ன ஆயில்னு பார்த்துடலாம். முடக்கற்றான் ஆயில், பெஸ்ட்லின், தென்னமரக்குடி எண்ணெய், இந்த 3 ஆயில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முடக்கற்றான் ஆயில் பற்றி பார்க்கலாம். இது ஒரு ராம் கேர் ப்ராடக்ட்டு. இதுவும் ஹெர்பல் தான். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் எவ்வளோ மில்லி இருக்குன்னா 60 மில்லி எண்ணெய் இருக்குது. இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்கற்றான், வாத நாராயணன், குப்பமேனி, கஸ்தூரி மஞ்சள், தேத்திரான் கொட்டை, தாளிசபத்திரி, சித்திர மூல வேர்பட்டை, நொச்சி, அதோட சேர்த்து 24 மூலிகைகள் இது சேர்த்துருக்காங்க. இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றது மூலயமா நமக்கு எந்தெந்த பிரச்சனைகள்லாம் தீருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுளுக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இரத்தக்கட்டு, தோள்பட்டையில் ரொம்ப வலி இருந்தாலோ அதுக்கும் நல்லா யூஸ் பண்ணி, நல்லா எதுவாக இருந்தாலும் எந்த வலிக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வலி அடுத்த நாளே நமக்கு தீர்வு கிடைக்கும். சிக்கன் குனியா வலி, நரம்பு பிடிப்பு, மூட்டு வலி, முதுகு வலி, இது எல்லாத்துக்கும் நல்ல ரிலீஃப் கிடைக்கிது. இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல போட்டு இதை நல்லா இந்த எண்ணெயை போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். ஒரு 5 to 10 மினிட்ஸ் ஆகுது இதை நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணாதான் இது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதிலே நீங்கள் கூட வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பெஸ்ட்லின். இந்த பெஸ்ட்லினில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ml இருக்குது. இதோட ப்ரைஸ் 65 ருபீஸு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மகா நாராயணன் தைலம், வட்டநாஷக் தைலம், டியோடர் ஆயில், காந்தபுரா தைலம் எசென்ஷியல் ஆயில், நீலகிரி தைலம் எசென்ஷியல் ஆயில், தர்பைன் தைலம் எசென்ஷியல் ஆயில், மேஷ் தைலம், கற்பூர் மேஷ், இதோட இலைகளும் மரப்பட்டைகளும் வேர்களையும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இதில். ஸோ இதை நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா லைட்டாக இதை எந்த இடத்துல பேக் பெயின்லேயோ இல்லை முழங்கால்லையோ எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல தேய்ச்சாலே நல்ல ரிலீஃப் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு தென்னமரக்குடி எண்ணெய். இந்த தென்னமரக்குடி எண்ணெய் எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு நழுவுதல், முழங்கால் வலி, அடிப்பட்டதில் ஏற்படுற வீக்கம், அப்புறம் மூச்சு பிடிப்பு, வாயு பிடிப்புன்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. இடுப்பு வலி, சொறி, நமைச்சல், பித்த வெடிப்பு, சேத்து புண்ணு, இதுக்கு எல்லாத்துக்கும். சேத்து புண்ணுன்னா நம்மளுக்கு கிராக்ஸ் இருக்கும் இல்லையா குதிங்காலில், அதுக்கு கூட இது ரொம்ப நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது. எலும்பு முறிவு, மாட்டுக்கால் தாங்குதல், கழுத்து புண், கட்டி, இது எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்ல ரிலீஃப் கொடுக்குது. இதில் வேறு என்னென்ன யூஸ் ஆகுதுன்னா கை, கால் சுளுக்கு, எலும்பு முறிவு, மூட்டு நழுவுதல், வாயு, மூச்சு பிடிப்பு, அடிப்பட்ட வீக்கம், இரத்தக்கட்டு, முதுகு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி முதலியவைகளுக்கு எண்ணெயை சூடு காட்டி தேய்த்து 1 மணி நேரம் கழித்து சுடு சாதம் அல்லது வெந்நீர் ஒத்து கொடுக்கணும் அப்படின்னு இதிலே கொடுத்துருக்காங்க. நல்ல இந்த வலிகளுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா இதை தேய்ச்சிட்டு 1 மணி நேரம் கழிச்சிட்டு சூடாக இருக்கிற சாதத்தை ஒரு துணியில் கட்டியோ ஒரு மூட்டை மாதிரி கட்டியோ இல்லை வெந்நீரில் ஒத்தடம் கொடுப்போம்ல அது மாதிரி கொடுத்துக்கலாம். ஆறாத ரணம், விஷக்கடியினால் ஏற்படும் குழிப்புண், நெருப்பு கட்டுப்புண், வெட்டுக்காயம், சேத்துப்புண், பித்த வெடிப்பு, இது எல்லாத்துக்கும் கூட இந்த எண்ணெயை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு வந்தால் ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கிது. சொறி, சிரங்கு, படர்தாமரை இருக்கு இல்லையா, அதுக்கு, தோல் சம்பந்தமான அனைத்து வியாதிகளுக்கும் இந்த எண்ணெயை காலையில் தடவி மாலையில் சீகக்காய் தூள் தேய்ச்சி வெந்நீரில் குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறைப்படியே செய்யுங்க. அப்போ தான் இதுக்கு நமக்கு கரெக்டான ஒரு 2 நாள்லையோ 3 நாள்லையோ ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க எதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகுது அப்படின்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52 ருபீஸ் போட்டிருக்காங்க. இது என்ன உங்களுக்கு தேவைன்னா அதிலே கூட ஃபோன் நம்பர் இருக்குது, அங்கே இருக்குதான்னு சொல்லி கேட்டுட்டு நீங்கள் ஆன்லைனில் கூட ஷாப் பண்ணிக்கலாம். இந்த 3 ஆயில்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குற ஆயிலை தான் நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். இது எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு ஆயில் தான்.
இது 3 ஆயிலுமே வந்து பியூர் ஹெர்பல் ஆயில் தான் நான் சொல்லியிருக்கிறது. எதுலேயும் வந்து கெமிக்கல்ஸ் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹெர்பலான ப்ராடக்ட் தான் இது. இந்த ஆயில்ஸை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தஞ்சை டிலைட்டுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.